1.5 year. 1.5 year வந்துட்டு இருக்குது. இந்த 1.5 years வந்து அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பிட்வீன் அந்த ஒரு 1 year பிஃபோரும் இப்போ அந்த 1 year இருக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இருந்துச்சு. இப்போ இங்கே வந்துட்ட பிறகு ஃப்ரீ ஆகிடுச்சு. உடம்பு நானே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் வந்து எனர்ஜெட்டிக்காக வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு உடம்புல. இல்லைங்களா? இப்போ கை தூக்கலாம், தூக்கலாம், எல்லாரும் வாக் பண்ணலாம், எல்லாமே பண்ண முடியுது. டீஷர்ட்லாம் கூட எங்கே ஆயிட்டாரு? இந்த மாதிரிலாம் பெயின்ல இல்லை சார், பேக் பெயின்ல இல்லை. ஓகே, அந்த இடம் வந்தாதான் பிடிச்சாதான் கொஞ்சம் வலிக்கிறது. அது தண்ணினால வந்தது சார், அது ப்ராப்ளம்.
நீங்கள் அந்த ஆர்டிஸ்டை மட்டும் வந்துட்டா நீங்கள் நம்பர் 1. போதும் சார், அது பண்ணிடுவோம். மொத்தம் ரிட்டர்ன் பண்ணிடுவீங்க சார், அது என்ன பண்ணுறது? அதெல்லாம்